திருப்பாவை. கூடறை வெல்லும் சீர் கோவிந்தா உன்றன்னை பாடிப் பறைகொண்டு யாம்பெறும் சன்மானம் நாடும் புகழும் பரிசினும் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைப்போம் பல்கலமும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன்பின்னே பார்ச்சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குவிந்தேலோர் எம்பாவாய். உன் திருவடிகளைப் பணியாதாரை வெல்லும் குணங்களைப் பெற்றிருக்கும் கோவிந்தா உன்னைப் பாடி அதனால் பறையைப் பெற்றபின் நாங்கள் வேண்டும் பரிசுகள் பல உள்ளன. அவை நாட்டிலுள்ளவர்கள் யாவருக்கும் மகிழும்படி காப்புகளும் தோள்வளைகளும் தொடும் செவிப்பூவும் பாடகமும் என்று பலவகைப்பட்ட ஆபரணங்களை நாங்கள் அணிந்து கொள்வோம். இதற்குப் பிறகு நீ உடுத்தின உடையை உடுத்திக் கொள்வோம். அதன் பிறகு பார்ச்சோறு மூடும்படி நெய் பெய்த அடிசிலை முழங்கை வழியும்படியாக உன்னுடன் கூடியிருந்து உண்டு குளிர்ந்து மகிழ்ச்சி அடைவோம்.